அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் ஊமையால் கூறும் பொருட்கள் அறிதல் வந்து பார்க்க போகிறோம். நல்லா அத்தி பூத்தாற்போல், அத்தி பூத்தாற்போல்னால் அது வந்து அரிய செயல் அருமை. அத்தி அச்சில் வார்த்தாற்போல் வந்து ஒற்றுமை. அச்சில் வார்த்தை வந்து ஒரு பொருள் வந்து ஒரே இடத்துல நிற்கும், அதனால் வந்து அது ஒற்றுமையை குறிக்குது. அடியற்ற மரம் போல் விழுதல், அடி மரம் இல்லைன்னா மரங்கள் வந்து சாஞ்சிரும், அதனால் வந்து அது விழுதல்ங்கிறது பொருள்படும். அணிவகுத்தார் போல் ஒழுங்கு, இதனுடைய பொருள் வந்து ஒழுங்கு. அணிவகுத்தாலாம் ஒரே மாதிரி ஒரே இதாக இருக்கிறதுனால அது வந்து ஒழுங்குன்னு சொல்கிறோம். அழுத பிள்ளைக்கு வாழை வாழை போல் ஏமாற்றுதல், அழுத பிள்ளைக்கு வாழை போல். ஏன்னா அடுத்தது காட்டும் பளிங்கு போல் வெளிப்படுத்துதல். அன்றளர்ந்த மலர் போல் புத்துணர்ச்சி. அலையில் சிக்கிய துரும்பு போல துன்பம், ஒரு அலையில் போய் சிக்கிட்டால் எப்படி துன்பப்படுவோமோ அதுதான் வந்து துன்பம்னு சொல்கிறாங்க. அழலில் விழுந்த புழு போல வேதனை துடிப்பு. அனலில் பட்ட புழு போல துன்பம் கண்டு உருகுதல். ஒரு புண் வெய்ய தீயில் தீ அனலில் பட்ட புழு எப்படி துன்பப்படுமோ அதுதான் வந்து இங்கே சொல்கிறாங்க. அலையில்லா கடல் போல அமைதி. அலையை அடித்தால் தான் வந்து கடலில் சத்தம் வரும், அலையில்லைன்னா அமைதியாக இருக்கும். இதை வந்து அமைதின்னு பொருள் சொல்கிறாங்க. அரைக்கிணறு தாண்டியவன் போல ஆபத்து. அரைக்கிணறு தாண்டிட்டு விட்டுட்டால் வந்து உள்ளே போயிடுவாங்க, இது வந்து ஆபத்துன்னு பொருள் சொல்கிறாங்க. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல பொறுமை. ஆற்றில் கரைத்த புளி போல பயனின்மை. புளியை கரைச்சி ஆற்றில் விட்டுட்டு அது பயனில்லாமல் தான் போகும், அதனால் வந்து அது பயனின்மைன்னு பொருள் சொல்கிறாங்க. ஆழம் தெரியாமல் காலை விட்டார் போல வந்து அறியாமை. ஆப்பசைத்த குரங்கு போல வந்து வேதனை சிக்குதல். இருதலை கொல்லி எறும்பு போல வந்து தவிர்ப்பு. இரும்பை கண்ட காந்தம் போல வந்து கவர்ச்சி. இரும்பை வந்து காந்தம் கண்டால் ஒட்டிக்கும், அதை வந்து கவர்ச்சின்னு சொல்கிறாங்க. இளவு காத்த கிளி போல ஏமாற்றம். இடியட நாகம் போல மறுச்சி நடுக்கம். இலைமறைக்காய் போல மறைந்திருத்தல். இஞ்சி தின்ற குரங்கு போல விழித்தல் வேதனை. இடி விழுந்த மரம் போல வேதனை. அவளை நினைத்து உரளை இடித்தார் போல கவனம். உள்ளங்கை நெல்லிக்கல் போல தெளிவு. உடுக்கை இழந்தவன் கை போல ஆதரவு நம்பு உதவி போல. உமிகுற்றி கை வருத்தினால் வேதனை வருத்தம். இது வந்து பொருளாக சொல்கிறாங்க. உமையும் சிவனும் போல நட்பு நெருக்கம். இதை வந்து சொல்கிறாங்க. உடம்பு பிடி போல் பிடிப்பு. உயிரும் உடம்பு போல ஒற்றுமை நெருக்கம். உயிரும் உடம்பு எப்படி இணைஞ்சிருக்கோ அதுதான் வந்து ஒற்றுமை நெருக்கம்னு சொல்கிறாங்க. ஊசியும் நூலும் போல இணை பிரியாமை. ஊசின்னு இருந்தால் அதில் வந்து நூல் இருக்கணும், அதுதான் வந்து இணை பிரியாமைன்னு சொல்கிறாங்க. உச்சந்தலையில் ஆணி அலைந்தது போல உறுதியாக இருக்கிறது. ஊமை கண்ட கனவு போல தவிப்பு கூற இயலாமை. எள்ளில் எண்ணெய் போல ஒளிந்திருத்தல். எட்டாத பழம் புளிக்கும் என்பது போல ஏமாற்றம். எலியும் பூனையும் போல விரோதம் பகை. ஏழை பெற்ற செல்வம் போல மகிழ்ச்சி. ஒரு நாள் கூற்றுக்கு மீசை எடுத்தார் போல வீண் செயல். ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை ஒட்டினார் போல விரட்டுதல். கண்கட்ட பின் சூரிய நமஸ்காரம் காலதாமதம். கல் பிள்ளையார் போல உறுதி. கவரிமான் போல மானம். கயிறற்ற பட்டம் போல தவித்தல். கனி இருக்க காய் கவர்ந்த போல தேவையற்ற செயல். கடல்மடை திறந்தால் போல பெருக்கம். கடை தேங்காயை வழி பிள்ளையாருக்கு உடைத்தது போல பிறரை ஏமாற்றுதல். கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல துன்பம். கடன்பட்டார் நெஞ்சம் போல கலக்கம். கரையான் பூற்றில் கருணாகம் பூந்தது போல அத்துமீறலது. காணம் மயிலாட அக அது கண்டு ஆடும் வான்கோழி போல தாழ்வு உயர்வின்மை. கண்ணிலாதான் கண் பெற்று இழந்தது போல தவிப்பு. கண்கட்டு வித்தை போல மாயத்தேரை. கடலில் கரைத்த காயம் போல பயனற்றது. காற்றுள்ள போதே தூற்றிக்குள் நேரத்தை சரியாக பயன்படுத்துது. காய்ந்த மாடு கம்மங்கொல்லையில் மேய்ந்தது போல ஆர்வம் வேகம்.